பிரைஸ் தி லார்ட் எல்லாருக்கும் உங்க எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி கிறிஸ்மஸ். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்துல மனிதனாக பிறந்த நமக்குடையே இருந்த இம்மானுவேலராகவே இருந்த ஆண்டவர் 3 விதமாக ஆசீர்வாதத்தை நமக்கு தருவதற்காக நம்ம கூடவே இருக்கிறார். முதல் என்னன்னு பார்த்துடலாமா? நம்மள இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்காக தான் நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தாங்க. இருள்ல இருக்கிற மக்கள், வியாதியில இருக்கிற மக்கள், பலவீனங்கள்ல இருக்கிற மக்களை ஆண்டவர் சுகப்படுத்தி ஒரு வெளிச்சமான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு வர்றதுக்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். இரண்டாவதாக சந்தோஷம். மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் தான் பெரிய காரியம். இன்னைக்கு அநேக பேர் அது இல்லாம இருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து உண்மையாக உங்க உள்ளத்துல பிறந்தாங்கன்னா அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மூன்றாவதாக நம்மளை ரட்சிக்கிறதுக்காக ஒரு புது வாழ்வு தந்து நம்மளை ரட்சிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தாங்க. ஆமாங்க, இந்த உலகத்துல எல்லாருமே பாவிகள் தான். ஆனா ஆண்டவர் நம்முடைய பாவத்தை நீக்கி நம்மளை சுத்தப்படுத்தி நம்மளை ரட்சிக்கிறதுக்காக தான் இம்மானுவேலராக நம்மோடு கூட இருக்கிறார். அந்த இம்மானுவேலர் உங்க உள்ளத்திலையும் பிறக்கணும், உங்க குடும்பத்திலையும் பிறக்கும் போது ஆண்டவர் அநேக ஆசீர்வாதத்தை உங்க குடும்பத்துல தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். Once again, wish you all a happy Christmas. God bless you all.